யாருக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன்னே தெரியல. மழை வேற நல்லா பெய்யுது. மாட்டினா ஈரச்சாக்கு போட்டு அடிப்பானுங்கன்னு நினைக்க. ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி விடி வைக்கிறாங்களே. ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நெஜூஸ் vlog. ஸோ எஸ், நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சர் கிட் வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி வந்து அதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கிராண்ட் பிட் ஸ்டாப்லேருந்து வாங்கியிருக்கோம். ஸோ அதுவும் ப்ளஸ் நம்மளுக்கு அந்த ஏர் இன்ஃப்ளேட்டர், ரெஸ்க்யூ டெக்னோட ஏர் இன்ஃப்ளேட்டர் ரெண்டுமே வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். கிராண்ட் பிட் ஸ்டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம் பஞ்சர் கிட், இது வந்து 2 டைப்பாக இருக்குது. ஸோ நம்ம வாங்கியிருக்கிறது வந்து பட்ஜெட் எஃபெக்டிவான பஞ்சர் கிட் தான். ஸோ அந்த பஞ்சர் கிட்டை வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்க்குவோம். ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனாடா. எல்லாத்தையும் எடுத்து ஆணியை மறந்துட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ தான் போய் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ வாங்க நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பேக்கில் என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். இது வந்து யூசர் மேனுவல். இது வந்து ஸ்க்ரூ, நான் இன்னும் பிரிக்கவே கிடையாது, அப்படியே தான் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கத்தி. இதுதான் வந்து மெயின் ரப்பர் பிட்ஸு. ஸோ இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது வந்து ஒரு ரோலர். ஓகே, இது வந்து என்னதுன்னா அந்த ஸ்க்ரூ வந்து பெருசு பண்ணுறது, ஹோலை வந்து பெருசு பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த இது ஓகே. இன்னும் 3, மொத்தம் 6 கொடுத்துருக்காங்க. 6 ரப்பர் பிட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து இது ஓகே. நல்ல பேக்கேஜிங் நம்ம சொன்னோம்னா எல்லாத்தையும் பிரித்தோம் ஃபஸ்ட்டு. ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக்கேஜிங்கில் இருந்துச்சு. இதில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆணி எடுத்ததுக்கப்புறம் இந்த இதை வந்து யூஸ் பண்ணுவோம். இது வந்து ஹோலை பெருசு பண்ணுறதுக்கு. பெருசு பண்ணிவிட்டு என்ன பண்ணுவோம்னா, இதை வச்சு நம்ம வந்து அந்த ஹோலில் இருக்க பிசர் எல்லாத்தையும் நம்ம எடுக்கிறதுக்காக இதை வச்சு ப்ளை பண்ணுவோம். அடுத்து வந்து இதை வந்து ஹோல்குள்ளே வந்து பஞ்சர் ஹோல்குள்ளே வந்து இதை வந்து இன்சர்ட் பண்ணணும். இதை வந்து இன்சர்ட் பண்ணுறதுக்கு இந்த இதில் வச்சு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் இதை நம்ம வந்து இதுக்குள்ளே வந்து நம்ம அந்த ரப்பர் பிட்டை போட்டு நம்ம டயர்னுடைய பஞ்சரை வந்து சீல் பண்ணிடுவோம். சீல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கிற ரப்பர் பிட்டை வந்து இந்த இது மூலிமா நம்ம வந்து எடுத்துடணும். எடுத்துகிட்டு அடுத்து வந்து நம்ம ரெஸ்க்யூ டெக் இந்த டயர் இன்ஃப்ளேட்டர் வச்சு நம்ம டயரை வந்து ஃபில் பண்ணுவோம். இதனுடைய அன்பாக்சிங் யூசேஜ்னு சொல்ல முடியாது, இது எப்படி ஒர்க் ஆகுதா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணுறப்போ ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். அந்த வீடியோ வந்து நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏன்னா நான் கார்டு கொடுத்தா அது வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது, இது ஏன்னு தெரில. ஸோ வாங்க இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆணியை ஃபுல்லாக உள்ள இறக்கியாச்சு. இப்போ வந்து அந்த ஆணியை வந்து வெளியே எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஆணியை இறக்கும்போது என்னாச்சுன்னு பார்த்திங்கன்னா,
ஸோ நாணி எடுக்கும்போது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கையில் அடிபட்டுருச்சு. இந்த மாதிரி எதாவது வேலை பண்ணும்போது பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஸோ இது நாணி வெளியே எடுக்க முடியும். ஸோ அதுக்கு நம்மளுக்கு வந்து ப்ளையர் ஒன்று தேவைப்படும். அந்த மாதிரி ஒரு ப்ளையர் இருந்ததுன்னா ஸோ அவ்வளோதான். நாணி எடுத்தாச்சு. ஏர் ஃபுல்லாக வெளியே வருது. ஸோ என்ன பண்ணோம்னா இந்த ஹோல் இப்படி பெருசு பண்ணணும். அந்த ஃபுல்லாக வீட்டுக்கும் நான் அந்த டயர் பொசிஷன் ஆகும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோலை நல்லா கிளியர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பிசுரெல்லாம் வெளியே வந்துடும். ஸோ பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி பிசுரெல்லாம் வெளியே வந்துடும். ஸோ இந்த மாதிரி எடுத்த உடனே இந்த பிட் இருக்குது பார்த்திங்களா, இதை வந்து இதுக்குள்ள வச்சு லாக் பண்ணி இந்த மாதிரி இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிடணும். சார் இன்சர்ட் பண்ணிட்டு இந்த அன்ஸ்க்ரூ பண்ணிங்க, எல்லா பார்த்து வெளியே வந்துடும். ஸோ அடுத்து நம்ம இதை வந்து ஃபுல்லாக அன்ஸ்க்ரூ பண்ணணும். ஃபுல்லாக வேண்டாம், இந்த இது வந்து உள்ளே போகிற அளவுக்கு. ஸோ இந்த இடத்துல கேப் தெரியுதா, இந்த கேப்பில் நம்ம ரப்பர் பிட் இன்சர்ட் பண்ணணும். ஒரு ரப்பர் பிட் எடுத்துக்கங்க. ரப்பர் பிட் எடுத்து இதில் இந்த மாதிரி போட்டு இது வந்து ஃபுல்லாக இதை வந்து ஃபுல்லாக உள்ள தூக்கணும். ஃபுல்லாக உள்ள தள்ளிட்டிங்கன்னா ஃபுல்லாக உள்ள தள்ளிட்டு மறுபடியும் இதே போல் ஸ்க்ரூ பண்ணிடுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ரப்பர் பிட்டு வந்து உள்ளே போயிடுச்சு. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை வந்து டைரெக்டாக இதில் லாக் பண்ணணும். ஃபுல்லாக டைட் ஆகிற சரிதா, ஃபுல்லாக டைட் ஆகிற வரைக்கும் லாக் பண்ணிட்டு இப்போ இதை ஃபுல்லாக வந்து டைட் பண்ணு.
உங்களுக்கே லூஸ் ஆகிறது ஃபீல் ஆகும். அது வரைக்கும் நல்லா உள்ள இது பண்ணிவிட்டு இதிலிருந்து இப்படி வெளியே எடுத்திங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு. ரப்பரை வந்து போய் சீல் ஆகிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பொங்கலை இது கழட்டிக்கலாம். சிம்பிள் முடிஞ்சு. நம்ம பஞ்சர் வந்து இப்போ ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கு எனக்கு தெரிஞ்சு. அந்த வீடியோலாம் எடுக்கிறங்காட்டிக்கு 10 நிமிஷம் ஆச்சு. வீடியோ எடுக்கலைன்னா 5 நிமிஷம் தான். ஸோ இதில் இருக்கிற எக்ஸஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எம்எம் விட்டுட்டு நீங்கள் மிச்சது எல்லாத்தையும் அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். பக்காவாக சீல் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து கரெக்டாக அப்படியே நல்லா ஃபிக்ஸ் ஆகி நின்றுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா ஃபிக்ஸ் ஆகி நின்றுச்சு. ஸோ பஞ்சரை வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம டயரை வந்து இன்ஃப்ளேட் பண்ணோம். காற்று சுத்தமாக கிடையாது, 0 போயிடுச்சு காற்று. ஸோ இப்போ நம்ம வந்து காற்று வந்து ஃபில் பண்ணணும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து டயர் பஞ்சரை வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இனி வந்து காற்று மட்டும் அடித்தா போதும். ஸோ அதுக்கு வந்து நம்மகிட்ட ரெஸ்கிடெக்னுடைய டயர் இன்ஃப்ளேட்டர் இருக்குது. அதை வச்சு நம்ம எப்படி வந்து டயரை ஏர் ப்ரெஷர் ஃபில் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பைக்கு நியூட்ரல் வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நடுவில் நம்ம ஏன் கேப் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாசில் பார்த்தீங்களா, இது வந்து ஓவர் ஹீட் ஆகும். ஹீட் ஆச்சுன்னா போயிடும் என்ன பண்ணுறது. அதனால் வந்து இது கொஞ்சம் கேப் கொடுத்து நம்ம 35 PS வந்து ஃபில் ஆகிடுச்சு. நம்ம கேப் கொடுத்து ஃபில் பண்ணங்காட்டிக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 8 நிமிஷம் ஆகிருக்கு. இந்த ஹோஸெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஹீட்டாக இருக்குது. பரவாயில்ல, இதுக்குள்ளே ஸ்டீல் தான் கொடுத்துருக்காங்க. அநேகமாக இது வந்து உருகாதுன்னு நம்புகிறேன். இனி இது உருக வாய்ப்பில்லை, கழட்டியாச்சு. ஸோ அவ்வளோதான். ஒரு பஞ்சரை ஃபில் பண்ணுறதுக்கு எப்படி இருந்தாலும் உங்களுக்கு 15 மினிட்ஸ் ஆகிடும். இனி அவ்வளோதான். இதெல்லாத்தையும் பேக் பண்ணி நம்ம அப்படியே மறுபடியும் நம்ம ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போய்க்கலாம். அவ்வளோதான் கைஸ். ஒரு பஞ்சரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 to 15 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். எனக்கு தெரிஞ்ச இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ see you guys in the next video. Until then, it's bye from Nejos Vlog.